பருவமழை காலத்துல மக்களை அதிகமாக பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை வறட்டு இருமல். இரவுல படுக்க போகும்போது தான் இருமல் ஆரம்பிக்கும். தொண்டையில சளி தங்கி வெளியேறாம படுத்தும். இரவுல படுத்து தூங்க முடியாது. பஞ்சபூத அக்கிபங்சர் சிகிச்சை முறையில நான் சொல்லக்கூடிய புள்ளிகளை பயன்படுத்தி அந்த புள்ளிகள்ல விரலை வைத்து விட்டு விட்டு அழுத்தம் கொடுத்து வந்தால் உங்களால் இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியும். பஞ்சபூத அக்கிபங்சர் சிகிச்சை முறையை நீங்கள் கற்றுக்கொள்ள விரும்பினால் அல்லது சென்னை குரோம்பேட்டையில் நேரடியாக என்னிடம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ள விரும்பினால் அல்லது சென்னை மேற்கு மாம்பலத்தில் ஸ்ரீ சாரதா நடுநிலைப் பள்ளியில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நடைபெறக்கூடிய ஃப்ரீ அக்யூபங்சர் கேம்பில் கலந்து கொள்ள விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளவும்.